Hi friends, இன்னைக்கு நம்ம ரவையில ஒரு ரெசிபி பண்ணிடலாம். ஸ்வீட் ரெசிபி. சட்டுன்னு 5 நிமிஷத்துல பண்ணிடலாம். அதுக்காக 1/2 கப் ரவை எடுத்துர்க்கேன். 1/2 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி ஊத்திடலாம். அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணுங்க, கைவிடாம, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஒரு நிமிஷம் ஆனதுமே லைட்டாக கட்டியாக தொடங்கிடும். அப்புறமா சைடில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பபிள்ஸ் வந்த உடனே நம்ம ஏலக்காய் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்புறமா 1 கப் பால் ஊற்றிக்கிறேன். பால் சூடாக இருந்தாலும் ஓகே, ஆறின பாலாக இருந்தாலும் ஓகே, எது வேணாலும் ஊற்றிக்கலாம். அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்புறமா சீனி உங்கள் ஸ்வீட்னஸ் பொறுத்து போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பொறுத்த மாதிரி குறைச்சோ கூட்டியோ போட்டுக்கலாம். அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. லைட்டாக இதேமாரி சைடெலாம் குட்டி குட்டியாக பபிள்ஸ் வந்தோடனே இறக்கிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா இன்னொரு கடாய் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் விட்டுடுங்க. அதில் கொஞ்சமாக கேஷ்யூ நட் போட்டிருக்கேன். எந்த நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ட்ரை கிரேப்ஸ், இவ்வளோ போட்டு நல்லா வறுத்தெடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் அது ஓகே ஆயிரும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல இதை போட்டுடலாம். அவ்வளோதாங்க. அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்வீட் ரெசிபி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு ஷேர் பண்ணுங்கள். பாய்.